அக்கோய் நீங்க தான் இது பண்ணீங்களான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்த ஊருக்கே புதுசா ஒரு மேட்டர் கத்து கொடுத்திருக்கீங்க போங்க. அதை ட்ரை பண்றதுக்காகவே நம்ம நாமக்கல்ல கேபிஆர் மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல இருக்க தங்கராஜன சட்னி முறுக்கு கடைக்கு தாங்க போயிருந்தோம். அதுல இந்த கார சட்னில முறுக்கெல்லாம் மூழ்க வச்சு அதை 2 நிமிஷம் ஊற விட்டு எடுத்து வேற லெவல்ல ஒரு முறுக்கு சட்னி செஞ்சு கொடுத்துருந்தாங்க பாருங்க. அதோட டேஸ்ட் எல்லாம் வாழ்க்கையிலேயே ஒரு முறை கூட இப்படி ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க. எக்ஸ்ட்ராவா வாங்கின இந்த மசாலா சமோசா கலக்கி எல்லாம் காரசாரமாவும் ரொம்ப தாறுமாறாவும் இருந்துச்சுங்க. சோ மேட்டர் என்னன்னா, நீங்க நாமக்கல் பக்கம்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த முறுக்கு சட்னியை ட்ரை பண்றது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா ஃபாலோ பண்ணிக்கங்க.